ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். அன்பு குழந்தையே, இந்த அமாவாசை நாளில் நான் உனக்கு கொடுக்க இந்த தெய்வ தீர்ப்பானது நிச்சயமாக உன் வாழ்க்கையை சரி செஞ்சு உனக்கு சாந்தியையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய விதமாக தான் எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கப் போகுது. முழுவதுமாக கேட்டு முடித்த மறு நிமிஷமே உன் வாழ்வில் பல விஷயங்கள் மாறுதல்களுக்கு உட்படுவதை அறிந்து நீயே முகம் மலர்ந்து சந்தோஷப்பட்டு எனக்கு நன்றி சொல்லும்படி எல்லா நல்ல விஷயங்களையும் நான் நடத்துகிறேன் என் செல்லமே. எது இருந்தாலும் இல்லாட்டியும் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன். ஏன்னா என் கூட என் சாயப்பா இருக்காரு. அவர் எனக்காக எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்துவாருன்ற நம்பிக்கை உனக்குள்ளே இருந்தால் போதும். எல்லா சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான செய்திகளும் தானாகவே உன்னை தேடி வரும் என் செல்லமே. உன்னிடம் இருப்பது எல்லாமே உன் சாயப்பா நான் உனக்கு கொடுத்தது தான். அதே போல் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லாமே நன்மைக்காக தான் நடத்துகிறேன்ற உணர்வோடு உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து பாரு. வாழ்க்கை நிச்சயம் வசந்தமானதாக இருக்கும். நீ தான் ஒரு சில விஷயங்கள் ஏன் நடக்குதுங்கிற காரணம் புரியாமல் ஏதோ தவறு நடக்குதுன்னு நினச்சிக்கிட்டு மனம் கலங்கி வேதனைப்படுற. எதுவுமே நிறைவேறாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உன்னுடைய பிரார்த்தனைகள் என்பது மிகவும் பெரியதாக இல்லை என் செல்லமே. நிறைவேற்ற முடியாத பிரார்த்தனைகளும் வேண்டுதல்களும் இந்த உலகத்தில் எனக்கு எதுவுமே கிடையாது. உன்னுடைய வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் கூட நான் நிறைவேற்றுவேன்னு இப்போது இந்த அமாவாசை நாளிலேயே உனக்கு வாக்கு கொடுத்து உன்னுடைய ஆசைகளையெல்லாம் அப்படியே நிறைவேற்றி வைக்க போகிறேன். என்னால் தீர்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய பிரச்சனைன்னு எதுவுமே கிடையாது என்பதை நீ அறிவாய்தானே. உன்னுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கொடுத்து உன்னுடைய பிரார்த்தனைகளுக்கெல்லாம் பலனையும் கொடுப்பதற்காக தான் இப்போது நான் உன்னை தேடி வந்திருக்கேன். உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்ப்பாக தான் என்னுடைய இந்த தெய்வ தீர்ப்பு அமைய போகுது. முயற்சியும் நம்பிக்கையும் பொறுமையும் மட்டும் உன் கூட இருந்தால் போதும். இது மூணையும் கைவிடாமல் இருந்தால் உன் வாழ்க்கை உன்னை கைவிடாது என் செல்லமே. உன் சாயப்பா நானும் ஒருபோதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். எப்போதும் காலையில் எழுகும்போது நல்லதே நடக்குங்கிற நம்பிக்கையோடு சிரித்தபடியே சந்தோஷமாக எழுந்திருக்கும் பழக்கத்தை உனக்குள்ளே உருவாக்கிக்கோ. அதே போல் தினமும் இரவு தூங்க போவதற்கு முன்பாகவும் கூட இன்றைக்கி நடந்த நல்ல விஷயங்களை மட்டுமே யோசித்து அதுக்காக சிரித்தபடி நிம்மதியாக தூங்க பாரு. அதை விட்டுட்டு தினமும் நடக்கிறத பற்றி யோசிக்கும் போதும் சரி, கெட்டதையே யோசித்து கவலைப்படுறது. இனிமேல் என்ன நடக்கும்போதுன்னு யோசிக்கும் போதும் சரி, ஐயோ அது தவறாயிடுமோ இது தவறாயிடுமோன்னு யோசிக்கிறியே தவிர நடக்க போகிற நல்ல விஷயங்கள் என்னன்னு உனக்கு தெரிஞ்சாலும் கூட அதை பற்றி நீ யோசிக்கிறது கிடையாது. எப்போதுமே கெட்டது நடந்ததையும் கெட்டது நடக்க போவதையுமே யோசிக்கிட்டு இருக்காம எல்லா சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் உனக்கு சாதகமாக மாறுன்றதை புரிஞ்சு நடந்துக்கோ. சூழ்நிலைகள் உனக்கு சவாலாக இருந்தால் நம்பிக்கையோடு நீ அதை எதிர்கொண்டாலே போதும். உன் முகத்தில் புன்னகை வரும்படி உன் வாழ்க்கையில் சந்தோஷம் வரும்படியும் எல்லா விஷயங்களையும் நான் முடிச்சிடுவேன் என் செல்லமே. நான் உன் கூட இருக்கிறேங்கிறத நீ உணரணும்னா முதல்ல நீ எல்லோருடைய அன்பையும் பெறக்கூடிய வகையில் புன்னகைத்து பேசக்கூடிய பண்பாளியாக இருக்க வேண்டும். எல்லார்ட்டையும் சிரித்து பேசி உன்னுடைய அன்பை அவர்களிடம் பகிர்ந்து கொண்டால்தானே நான் உன் கூட இருக்கிறேங்கிற உண்மையை உன்னால் உணர முடியும். எது உன்கிட்ட இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி எப்போதும் புன்னகையுடன் இருக்கும்படி ஒரு பழக்கத்தை உருவாக்கிக்கோ. நிச்சயமா அதன் மூலமாக உன் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும் என் செல்லமே. நீ யாருடைய ஆரோக்கியத்திற்காக என்கிட்ட வேண்டுதல் வச்சு கையெடுத்து கும்பிட்டு கண்கலங்கி நின்றாயோ அவர்களுக்கு நிச்சயமாக நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். தைரியமாக இரு. நல்லபடியாக சுகப்பிரசவம் ஆகணும், எனக்கு பிடிச்ச மாதிரி நல்ல ஆரோக்கியமாக கைக்கு கனமாக அழகான குழந்தை ஆரோக்கியமாக இருக்கணும்னு என்னை வேண்டிக் கொண்டிருக்கும் எல்லா பிள்ளைகளுக்கும் அவர்களுடைய பிள்ளைகளை கையேந்தி சந்தோஷமாய் கொஞ்சும்படி நான் நல்லதையே செஞ்சு கொடுக்க போகிறேன். நீ எவ்வளவுதான் தைரியத்தோடு இருந்தாலும் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு சில உறவுகள் ஏதாவது ஒரு வகையில் உன் மனசை கஷ்டப்படுத்தவும் காயப்படுத்தவும் தான் செய்வாங்க. நீ ஏன் அவர்கள் பேச்சுக்களை எல்லாம் மனசில் சுமக்கிற? உனக்கு துணையாக நான் இருக்கேன். தைரியமாக இரு.